டாக்டர், இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னால தான் யூஸ்வலாக டயபிட்டிஸ் இந்த காலத்தில் நிறைய வருது. அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா ஒபிசிட்டி, மற்ற கண்டிஷன் கூடும். ஆனால் நிறைய பேஷண்ட் இப்போ மெயினாக கம்ப்ளைண்ட் பண்ணுறது கொரட்டை. இந்த கொரட்டையை எப்படி தவிர்க்கணும், இதுலேருந்து எப்படி காப்பாற்றிக்கணும், கொஞ்சம் ஐடியா கொடுங்க டாக்டர். கொரட்டைன்றது வேறு ஒன்றும் கிடையாது. அது வந்து அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா. இட் ஆல்சோ டைரக்ட்லி லிங்க் டு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். ஸோ ஓஎஸ்ஏன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா மூச்சுக்குழாயில் சுருக்கமாகுது. ஸோ இந்த மூச்சுக்குழாய் சுருக்கமாகும் போது பேஷண்ட்டுக்கு அதிகமாக கொரட்டை வர்றது, பகல் அதிகமாக தூங்குவாங்க, அதை எக்ஸசிவ் டே டைம் ஸ்லீப்னஸ்ன்னு சொல்லுவோம். அண்ட் புவர் கான்சன்ட்ரேஷன் அண்ட் மெமரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு நம்ம ஸ்லீப் ஸ்டடி ப்ரொவைட் பண்ணி அந்த ஸ்லீப் ஸ்டடி ரிசல்ட்ஸ் பார்த்துட்டு அவங்களுக்கு சிபேப் இல்லை பைபேப் போன்ற டிவைசஸ் கொடுக்கும்போது ஓஎஸ்ஏலேருந்து அவங்க ரிலீவ் ஆவாங்க.